போகுது இன்னைக்கு நைட் டின்னர். இப்போ பாருங்கள் மலர்களே, மலைங்க. சரி வாங்க, நம்ம போய் சிக்கன் என்னாச்சுன்னு பார்க்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு மலர்களே. மல்லித்தலையை தூவி இறக்கிடலாம். மண்சட்டியில் சமைக்கிறது இது ஒரு பெனிஃபிட் மலர்களே. எவ்வளோ நேரம் ஹீட்டாக இருக்குமோ அவ்வளோ நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். குழம்பு எந்த நேரம் மலர்களே, சிக்கன் கிரேவி ரெடி. வெளில மழை பெய்யுது, சூடான சிக்கன் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் மலர்களே. நன்றி. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.